பைக் அடிக்கு ரைட் அடிப்போம் ரைடுல ரைட் கையில வானத்தை பிடிப்போம் தோழனுக்கு தோல் கொடுப்போம் தொல்ல வந்தா லேட் பார்ட்டில முடிப்போம் பாடுவனா போடுவனா வெயிட் ஆஃப் ஃபைட் ஒன் பஞ்சில கெலிப்போம் ஆடுவனா ஓடுவனா அட்டில டைட் கானா வைப்ல CNC மிஷினோட டிஸ்அட்வான்டேஜஸ்னால இன்ஜினியரிங் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்ச ஒன் ஆஃப் த லேட்டஸ்ட் டெக்னாலஜி தான் நம்ம 3D பிரிண்டர். Easy and accurate manufacturing, flawless production, low material waste, normal usage of raw material, low time consumption அப்படின்னு லேட்டஸ்ட் ஆட்டோமேட்டட் அட்வான்டேஜஸ் கொண்ட இந்த 3D பிரிண்டர் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே உருவாக போகிற ஃபியூச்சரிஸ்டிக் வேர்ல்டை கிரியேட் பண்ண ஒரு இன்ஜினியராக நம்மளும் களமிறங்க வேண்டாமா? இண்டஸ்ட்ரி மொத்தமும் ஆட்டோமேஷனுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கு. இன்ஜினியரிங் படிக்கிற நம்ம மட்டும் அப்கிரேட் ஆகி வே டு சக்ஸஸ் நோக்கி ட்ராவல் ஆகாமல் இருக்கும். லேர்ன் 3D printer and advanced softwares from CAD Desk.